தோல்வி எப்படிப்பட்டது? ரொம்ப காலத்துக்கு முன்னாடி மருங்காபுரிங்கிற ஊர்ல மாதவசேனன்கிற வீரன் இருந்தான். வாழ்போர்ல அவனுக்கு நிகர் யாருமே இல்லைன்னு அவன் புகழ் பெற்று இருந்தான். அவன்கிட்ட பல வீரர்கள் தோற்று போயும் இருந்தாங்க. அதே ஊர்ல விமலன்கிற இளைஞன் இருந்தான். அவன் வாழ்போர்ல பயிற்சி பெற்றவனா இருந்தாலும் அவனால யாரையும் அதுல தோற்கடிக்க முடியல. அவனுக்கு எப்போதும் தோல்விதான் கிடைச்சு வந்தது. தான் வெற்றி பெற்று மாவீரன்னு பெயரடைஞ்சிடணும்னு நினைச்சான். அவன் இதுக்கு என்ன செய்யறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்போ ஒரு சாது அவனை பார்த்து, அப்பனே, எனக்கு வயிறு நிறைய சாப்பாடு போட்டா உனக்கு சிக்கலான பிரச்சனை ஏதாவது இருந்தா அதை தீர்த்து வைக்கிறேன்னு சொன்னாரு. அப்போ விமலன், என்னோட பிரச்சனைக்கு வழி சொல்ற நீங்க உங்களோட வயிற்று பிரச்சனைக்கு வழி காண தெரியலையான்னு கேலியா சிரிச்சுக்கிட்டே கேட்டான். சாதுவும், அப்பனே, இனிய பழங்களை அளிக்கிற மரத்துக்கு மனிதன் தானே தண்ணீர் விட்டு வளர்க்கறான். மனிதனால பழங்களை காய்ச்சி தர முடியாதே. மரமும் தானே போய் தண்ணி எடுத்து பாய்ச்சி கொள்ள முடியாதே. மனிதர்கள்ல சில பேரு இந்த மாதிரி மரம் மாதிரி உள்ளவங்க, நான் அந்த வகையை சேர்ந்தவன்னு சொன்னாரு. சாதுவோட பேச்சு அவனை ரொம்ப கவர்ந்துட்டு ஒரு சின்ன விஷயத்த எவ்வளவு எளிதா சொல்லிட்டாருன்னு நினைச்சு ஆச்சரியப்பட்டான். விமலனும் சாதுவுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போட்டு, நான் வாழ்போர்ல எவனையும் வெல்ற சக்தி கொண்டவனா இருக்கணும், இதுதான் நான் விரும்புறதுன்னு சொன்னான். சாது உடனே தன்னோட பைக்குள்ள கைய விட்டு ஒரு மூலிகையை எடுத்து கொடுத்து, நீ இத வாயில போட்டு மென்னு விழுங்கு, உனக்கு நீ விரும்பின சக்தி கிடைச்சிடும். இதுக்கப்புறம் ஒரு மாவீரனை வாழ்போர்ல ஒரு முறை வென்றுட்டா போதும், அதுக்கப்புறம் நீ யாரையும் எளிதில வாழ்போர்ல வென்றுடலாம்னு சொன்னாரு. விமலனும் முதல்ல மாதவசேனனை தோற்கடிக்க நினைச்சான். அதுக்கப்புறம் யாரையும் வாழ்போர்ல தோற்கடிச்சிடலாம். ஆனா மாதவசேனனை தன்னால தோற்கடிக்க முடியுமான்னு அவன் சந்தேகப்பட்டான். அப்படிப்பட்ட சக்தி சாது கொடுக்கிற மூலிகைக்கு இருக்குமான்னு யோசிக்க ஆரம்பிச்சான். சாது அவன் சந்தேகப்படுறத யூகிச்சு, நீ ஒரு முறை மாதவசேனனை தோற்கடிச்சிட்டா அவனால மறுமுறை உன்னை வெல்ல முடியாது. அதனால நீ எப்படியாவது முதல்ல மாதவசேனனோட வாழ்போர் புரி, நீ அதுல வென்றாலே இந்த மூலிகை மேற்கொண்டு பலனை கொடுக்கும்னு சொன்னாரு. விமலனும் சாது கொடுத்த மூலிகையை மென்னு விழுங்கணும்னு அப்போ அவனுக்கு தனக்கு புதிய சக்தி கிடைச்சிட்டது மாதிரி உணர்ந்தான். அவன் ஒரு வீரனோட ஆடைகளை அணிஞ்சுக்கிட்டு தன்னோட வாளை எடுத்துக்கிட்டு மாதவசேனனை பார்க்க போனான். அப்போ வழியில ஒரு கிழவன் அவனை பார்த்து, நீ மாதவனோட வாழ்போர் புரியவா போற? அவனை வெல்லக்கூடியவன் இந்த உலகத்துல யாருமே இல்லைன்னு உனக்கு தெரியாதான்னு கேட்டாரு. விமலனும், நான் மட்டும் ஒரு முறை மாதவசேனனை வாழ்போர்ல தோற்கடிச்சிட்டா பிறகு எனக்கு இணையான வீரன் உலகத்துல யாருமே இருக்க மாட்டான்னு சொன்னான். இப்படி உறுதியோட சொன்னவன அந்த கிழவர் ஆச்சரியத்தோட பார்த்தாரு. பிறகு விமலன் தன்னோட வாழ்போர் புரியும்படி மாதவசேனனுக்கு சவால் விட்டான். பலர் முன்னிலையில போட்டி நடந்தது. விமலன் உற்சாகத்தோட தாக்கினா. முடிவுல மாதவசேனன் தோற்றான். மாதவசேனன் தோத்து போவான்னு யாருமே எதிர்பார்க்கல. அன்னைக்கு எல்லோரும் அவன் விமலன் கிட்ட தோற்று போனதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள்ல விமலன் மாவீரன்னு பெயர் எடுத்துட்டான். அவனை பார்க்கவும் பேசவும் மக்கள் கூட்டம் வந்துகிட்டே இருந்துச்சு. மாதவசேனன் கிட்ட முன்னாடி தோற்று போனவங்க எல்லாம் மருங்காபுரிக்கு வந்து விமலனை பார்த்துட்டு, ஓ, மாதவசேனனோட சக்தி இப்ப குறைஞ்சு போயிட்டுன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கும் தன்னோட வாழ்நாள்ல ஒரு முறையாவது மாதவசேனனை தோற்கடிக்கணும்னு ஆசை ஏற்பட்டுச்சு. அதனால அவங்க மாதவசேனனை அவங்களோட வாழ்போர் புரிய வரும்படி சவால் விடுத்தாங்க. மாதவசேனனும் என்கிட்ட சவால் விடுறதை விட்டுட்டு நீங்க அந்த விமலனோட வாழ்போர் புரிஞ்சிட்டு வாங்க, நான் உங்களோட வாழ்போர் புரிய மாட்டேன்னு சொல்லி அனுப்பிட்டான். அவங்களும் அவங்களோட வாழ்போர் புரிய விமலனுக்கு சவால் விட்டாங்க. ஆனா அவங்க எல்லோரும் விமலன் கிட்ட தோத்து போனாங்க. அவங்க அவனை புகழ்ந்து வாழ்போர்ல மாதவசேனனையே தோற்கடிச்ச நீந்தான் மாவீரன்னு ஒத்துக்கிட்டாங்க. விமலனோட மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்ல. இனி மாதவசேனனை பத்தி யாருமே கவலைப்பட மாட்டாங்கன்னு தானே மாபெரும் வீரன்னு நினைச்சு பெருமைப்பட்டான். ஆனாலும் விமலனுக்கு மாதவசேனனோட மறுபடியும் வாழ்போர் புரிஞ்சு அவனை தோற்கடிக்க ஆசை ஏற்பட்டுச்சு. அத கிழவர்கிட்ட சொன்னோன்னே கிழவரும், உன்னோட மறுபடியும் போட்டி போட மாதவசேனன் தயாரா இருப்பான்னு சொன்னாரு. அப்போ விமலன், அவன்தான் என்கிட்ட ஏற்கனவே தோர்த்துட்டானேன்னு கர்வத்தோட சொன்னான். அப்போ கிழவரும், ஒரு முறை தான் தோத்து போனா எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்க அவன் உன்கிட்ட வேணும்னே தோத்தான், இந்த முறை அவனை உன்னால தோற்கடிக்க முடியாதுன்னு சொன்னாரு. ஆனா விமலனும், அதெல்லாம் இல்ல, உண்மையிலேயே அவன் சக்தி குறைஞ்சிட்டு
நான் மறுபடியும் அவனை தோற்கடிச்சு காட்டுறேன்னு மார்த்தட்டிக்கிட்டு சொன்னான். கிழவரும் நீ தின்ற மூலிகையை விட சக்தி வாய்ந்த மூலிகையை அவன் மென்று விழுங்கிட்டான், அவனை யாராலும் தோற்கடிக்க முடியாதுன்னு சொன்னாரு. அதை கேட்ட விமலன் ஆச்சரியப்பட்டு, ஓ அப்படின்னா அந்த சாது அவனுக்கும் மூலிகை கொடுத்தாரான்னு கேட்டான். கிழவரும், இல்ல, நீதான் அவனுக்கு புதிய சக்தியை கொடுக்க போற. ஏன்னா அவன் தோல்வி எப்படிப்பட்டதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டான். அடிப்பட்டவன் வீறு கொண்டு எழுவான், அதனால அவன் மறுபடியும் தோல்வியை விரும்ப மாட்டான்னு சொன்னாரு. இருந்தாலும் விமலன் மறுபடியும் மாதவசேனனுக்கு சவால் விடுத்து வாழ்போர் புரிஞ்சு தோற்று போனான். அப்போ ஏற்பட்ட தோல்வி விமலனை தலை தூக்க விடல. அதனால தன்னோட சக்தி எவ்வளவுன்னு அவன் தெரிஞ்சுக்கிட்டு மாவீரன்கிற புகழ் பெறணும்னு ஆசைய அறவே விட்டுட்டான்.